இது என்னன்னு பாத்தீங்கன்னா சித்தரத்தை. இது நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இது கூட சுக்கு, மிளகு, பனக்கற்கண்டெல்லாம் சேர்த்து கொடுக்கறனால சளி, இரும்பெல்லாம் நல்லாவே குறைஞ்சிரும்னு டாக்டர் சிவராமன் சார் சொன்ன ரெமெடியை நானும் ட்ரை பண்ணேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல 1 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதுல 1/2 ஸ்பூன் இடிச்ச சித்தரத்தை, 1/2 ஸ்பூன் சுக்கு, 1/4 டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்து 1/2 டம்ளர் ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 1/2 டம்ளர் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுல 1/2 ஸ்பூன் போல பனக்கற்கண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழந்தைக்கு காலையில 2 ஸ்பூன், ஈவினிங் 2 ஸ்பூன் ஒரு 3 டேஸ்க்கு கொடுத்தீங்கன்னா குறைஞ்சிரும். ஏன் குழந்தைக்கு நல்லாவே குறைஞ்சது. இது 1 இயர்க்கு மேல இருந்தா கண்டிப்பா குழந்தைக்கு ட்ரை பண்ணி பாருங்க.